வணக்கம், வெல்கம் டு பவித்ராஸ் அடுப்படி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி மிளகு அடை. மிளகு அடை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகலாம். இன்னைக்கு நம்ம செய்ய போகிறது மிளகடை. மிளகடைக்கு தேவையான என்னென்ன பொருள்னு பார்ப்போம். நான் புழுங்கலரிசி எடுத்திருக்கேன். ஒரு 2 கிளாஸ் ஊற வச்சு கட்டியாக அரைச்சிக்கோங்க. நல்லா உப்பு போட்டு கொஞ்சம் அரைச்சிக்கோங்க, இல்லை அப்புறம் கூட போட்டுக்கலாம். கட்டியாக இந்த அளவுக்கு கட்டியாக அரைச்சிக்கோங்க. அப்படி கொஞ்சம் தண்ணி உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஒரு மல் துணியில் போட்டு கொஞ்ச நேரம் பரட்டி எடுத்திங்கன்னா அந்த தண்ணி இழுத்துரும். அதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி வரும் நல்லா கட்டியாக. இப்போ மிளகடைக்கு தேவையானது புழுங்கலரிசி அரைச்சி 2 கிளாஸ் கட்டியாக எடுத்திருக்கேன். வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் நல்லா பொடியாக அரிஞ்சிக்குங்க. அதுக்கப்புறம் மிளகுத்தூள் 1 ஸ்பூன், உப்பு, எண்ணெய். மிளகடைக்கு இதுதான் தேவை. இப்போ நம்ம இதை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இப்போது இந்த இதுலேயே இந்த 1 ஸ்பூன் மிளகாத்தூளை இப்படி கொட்டிடுங்க. அதுக்கப்புறம் வெங்காயமும் இதிலே சேர்த்துருங்க. உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இதிலே நல்லா இதை நல்லா பிசைஞ்சிடுங்க. எண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கோங்க, கையில் ஒட்டாத உங்களுக்கு. எப்படி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது நம்ம எப்படி சொல்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க. இப்படி ஒரு வாழைல எடுத்துக்கோங்க. இதில் எண்ணெயை தடவிடுங்க. நல்லா தடவிட்டு இந்த மாவை இப்படி எடுத்துட்டு இதில் நம்ம தட்டிக்கணும். போதும், இப்படி தட்டிக்காச்சு. இப்போ இதை எடுத்து அப்படியே பேனில் போட்டுடணும். இந்த மாதிரி பேனில் போட்டுடுங்க. ஒரு பக்கம் நல்லா கொஞ்சம் செவக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். மிளகடை நிதானமாக செவக்கணும். ரொம்ப ருசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுக்கு நம்ம சட்னி கூட யூஸ் பண்ணிக்கலாம். எதுவும் குருமாலாம் அவசியம் இல்லை. ஆனால் நல்லா செவக்கணும். அது பேனில் போட்டுடுங்க. நல்லா கொஞ்சம் இது நல்லா செவந்து எடுத்தாதான் உங்களுக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் மொறுமொறுன்னு ஆகும். கொஞ்சம் டைம் எடுக்கும் இது செய்யறதுக்கு. ஆனால் ருசியாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.